Recording in progress. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை ஆதாரமாக கொண்டு பரலோகத்தை நோக்கி என்ற தலைப்பிலே நித்திய ஜீவனுக்கான காரணிகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நீதிபரராகிய தேவன் ஒரு மனுஷனை எப்படி நீதிமானாக மாற்றி தம்முடைய நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்பதை குறித்து இந்த நாட்களில் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதை நாம் தொடர்ந்து தியானிக்கப் போகிறோம். நித்திய ஜீவனாக இந்த கிருபையை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீதி மிக மிக அவசியம் என்பதை வேதத்தின் வெளிச்சத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த நாளிலும் அதற்கு ஏற்ற ஒரு வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம்? நீதியை தேடாத புறஜாதியார் நீதியை அடைந்தார்கள், அது விசுவாசத்தினால் ஆகும் நீதியே. தேடவே இல்லை அவர்கள், ஆனால் அவர்களுக்கு அது கிடைத்தது. என்னவென்றால் அவர்கள் விசுவாசித்தார்கள், நீதி கிடைத்தது. நீதி கிடைக்கும் என்று அவர்கள் முதலில் நினைக்கவில்லை, அவர்களுக்கு அது தெரியாது. நாமே ரட்சிக்கப்படுகிற சமயத்தில் இயேசுவை விசுவாசிக்கும் போது நீதி என்ற காரியம் எல்லாம் நமக்கு புரியாமல் தான் இருந்தது. அதை தேடவில்லை, ஆனால் தேவனை தேடும்படி தேவன் கிருபை செய்தார். தேவனுடைய குமாரனை விசுவாசித்து அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள உதவி செய்தார். அதனால் நமக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. ஆதியாம் 15:6 ஆபிரகாம் தேவனை விசுவாசித்த போது அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீதியாக எண்ண வேண்டும் என்றெல்லாம் அவன் எதிர்பார்த்து செய்யவில்லை, அவன் விசுவாசித்தான். அன்புடன் விசுவாசத்தை அவன் கொண்டிருந்தான். ஆகவே அதை தேவன் நீதியாக எண்ணினார் என்பதை தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். இடையில் நாம் மறுபடியும் இதை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக நினைவு கூறுங்கள். தேவனுடைய நீதியை பற்றியான விஷயங்களில் தேவன் எதை நினைவு கூற சொல்கிறார் என்பதற்கு வேதத்தில் பல காரியங்கள் உண்டு. ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், என் ஜனமே, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் பண்ணின யோசனை இன்னதென்றும் பேயோரின் குமாரனான பிலேயாம் அவனுக்கு பிரதியுத்தரமாக சொன்னது என்னதென்றும் சித்தீம் தொடங்கி கில்கால் மட்டும் நடந்தது என்னதென்றும் நீ கர்த்தருடைய நீதிகளை அறிந்து கொள்ளும்படி நினைத்துக்கொள். தேவனுடைய நீதி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் வழி நடந்து வந்த பாதையில் தேவன் நம்மை நடத்தின விதத்தை குறித்து நினைத்துக் கொள்ள வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருடைய நீதிகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவன் எப்படியெல்லாம் நம் நடத்தி வந்தார், எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பாலாக் பேயோரின் குமாரனான பிலேயாமை கொண்டு வந்ததாக பார்க்கிறோம். அவனுடைய சாபத்தை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றினார். நம்முடைய ஜனத்தில் அன்பு கூர்ந்தபடியினாலே சபிக்க விடவில்லை. அப்ப இதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். யோவேல் 2:26 படியும் உபாகம் 1:31 படியும் தேவன் நடத்தி வந்த காரியங்களை நினைக்கிறதுக்கு நம் முக்கியம். இதற்காக என்று சொன்னால் அதற்கான காரணம் அவரை ஸ்தோத்தரிப்பது மாத்திரமல்ல, தேவனுடைய நீதியை அறிந்து கொள்ள வேண்டும், எப்படி நீதியாய் நம்மை நடத்தினார் என்று. 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிதாக்களுக்கும் செய்து வந்த எல்லா நீதியான கிரியைகளை குறித்தும் நான் கர்த்தருடைய சந்நிதியில் உங்களோட நியாயம் பேசும்படிக்கு நீங்கள் நில்லுங்கள் என்று சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை சொன்னார். அப்ப கர்த்தர் நமக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் செய்து வந்த நீதியான கிரிகள். இப்பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கிறோம். ஒருவேளை 2-3 தலைமுறைகளாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தால் அதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது முதலாவது சந்ததியாக தலைமுறையாக நாம் இப்பொழுது இருந்தால் இனி வருகிற தலைமுறை அதை நினைக்கும்படியாக செய்ய வேண்டும். இப்படி எல்லா நீதியான கிரியைகளை குறித்தும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ தேவனுடைய நீதியை எப்பொழுதும் இதயத்தில் தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவன் செய்த கிரியைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் ஏற்கனவே நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, நெகேமியாவின் புஸ்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். தேவனை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? நீ சீனாய் மலையில் இறங்கி வானத்திலிருந்து அவர்களுடைய பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளும் கற்பனைகளும் ஆகிய உண்மையான பிரமாணங்களையும் கொடுத்தீர் என்று அங்கே தேவனை புகழ்வதாக பார்க்கிறோம். உபாகமத்தில் மோசே சொல்லியிருக்கிறான், இவ்வளவு அருமையான நீதி நியாயங்களை, இவ்வளவு கட்டளைகளை எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நம்முடைய ஜாதி தான் சிறப்பான ஜாதி. இவ்வளவு நீதி உள்ள கட்டளைகளை நியாயங்களை பெற்றிருக்கிற வேற ஜாதி எங்கே இருக்கிறது? தேவனை தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற ஜாதி எங்கே இருக்கிறது? நாம் தான் என்று தம்முடைய ஜனமாக இஸ்ரவேலுக்கு மோசே குறிப்பிடுகிறார். அடிக்கடி இஸ்ரவேல் ஜனங்கள் அதை நினைவு கூர்ந்தார்கள். ஏனென்றால் சரியான தலைவர்களால் நடத்தப்படும் போது, இங்கே நெகேமியாவின் புஸ்தகத்திலும் அதை வாசிக்கிறோம். ஆனால் அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல பல சமயங்களில் அவர்கள் தொய்ந்து போய் அவர்கள் தேவனை விட்டுவிட்டார்கள் என்று பார்க்கிறோம்.
அதனால் தேவன் என்ன செய்தார்? அவர்களை தண்டித்து மறுபடியும் அவர் இருதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை கொடுக்கும்படியாக அவரும் வாக்கு பண்ணினார். இங்கே நெகேமியா புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம், நீ சீனாய் மலையில் இறங்கி வானத்திலிருந்து அவர்களுடைய பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளும் கற்பனைகளும் உண்மையான பிரமாணங்களையும் கொடுத்தீர் என்று நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு தேவன் அதை அருமையாகவே செய்திருக்கிறார். அவர்கள் காலத்தில் அப்படி வேதம் இருந்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவருடைய போதனைகள், அவருடைய சீஷர்களுடைய போதனைகள், அவர்களுடைய நிருபங்கள் எல்லாம் சேர்த்து, இன்னும் சொல்லப்போனால் வரப்போகிற நாட்களில் நடக்கப் போகிற காரியங்களை தரிசன புஸ்தகமாக, வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தையும் இணைத்து தேவன் நமக்கு அருமையாக வேதத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப என்ன செய்யணும்னா, நீதிமொழிகளை தொடங்கும் போதே சாலமன் இவ்வாறு தொடங்குகிறார், இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து என்று சொல்லுகிறார். ஆகவே அது மாத்திரமல்ல, விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். அப்போ இந்த நான்கும் மிக மிக முக்கியம் என்பதை வேதத்தின் காரியத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய வசனத்திலிருந்து நாம் விவேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீதி, நியாயம், நிதானமாகவும் இருக்க வேண்டும். ஏசாயா 28:16 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்கள் நிதானமாய் இருப்பார்கள், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று தேவனுடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் அப்பொழுது அதை வாசிக்கிறேன், அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வார். எப்பொழுது என்றால் அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலிருந்தே பார்க்கும் பொழுது ஞானத்தை, புத்தியை நாம் தேடும் போது, அதை நாடும் போது நாம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று தேவனுடைய வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அப்போ நிறைய வசனங்கள் இருக்கின்றன. தேவனை, அவருடைய வசனங்களை, அவருடைய கிரியைகளை, நம்மை நடத்தி வந்த அதிசயமான வழியை எப்பொழுதும் நினைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக? நீதியை நாம் பெற்று தக்க வைத்துக் கொள்வதற்காக. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த நீதிகளை அறிந்து கொள்ளும்படி இதையெல்லாம் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று தேவன் சொன்னார். இரண்டாவதாக, அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். அப்போ என்ன விஷயம் பார்க்கலாம். முதல்ல இப்ப ரோமர் 9:30, அதனால அந்த வசனத்தை உங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளும்படி சொன்னேன். 31 பார்க்க போறோம். 9:30 பார்த்தோம். தொடர்ந்து 31ஆம் வசனத்துல பவுல் சொல்றாரு, நீதி பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலர் நீதி பிரமாணத்தை அடையவில்லை. அவங்க என்னன்னா தேடுனாங்க, அது கிடைக்கல. ஆனா தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு அந்த நீதி பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்தினால் சுயநீதி தான் வரும். ஆனால் தேவனுடைய நீதியை, அவருடைய புதிய உபதேச சட்டங்களை நாம் வாழ்க்கையில் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நீதி அடைய முடியும். அதுதான் புதிய ஏற்பாட்டு சத்தியம். நீதி பிரமாணத்தை அவர்கள் தேடினார்கள், ஆனால் கிடைக்கவில்லை. நீங்க தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா, அதுக்கு முன்னால் யாராவது வாசிங்க, பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும். கவனியுங்கள், நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதி என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினால் வருகிறது எப்படின்னு பாருங்க. அதிலே பின்பகுதி சொல்கிறது, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் by faith and through faith, விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி. இதுதான் அந்த புதிய ஏற்பாட்டு விஷயம். அதற்கு அச்சாரமாக பழைய ஏற்பாட்டிலே விருத்த சேதனம் பண்ணப்படுவதற்கு முன்பாகவே தேவன் அவனுக்கு அதை நீதியாக எண்ணினார். அப்ப பாருங்க, இதைத்தான் நீங்க பார்க்கிறோம். கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் வருகிறது, விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி. அப்போ நியாயப்பிரமாணத்தினால் சுயநீதி தான் வருது. இது இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், கலாத்தியர் 5:4 நினைக்கிறேன். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமானாக விரும்பினால் கிருபையிலிருந்து விழுந்து விடுவோம், கிறிஸ்துவை விட்டு பிரிந்து விடுவோம் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அப்போ இஸ்ரவேலர் அதை அடையவில்லை. 32ஆம் வசனத்தில், எண்ணத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினால் அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினதினாலே நீதி பிரமாணம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இடறுவதற்கான கல்லில் இடறினார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காவிட்டால் அவரில் தான் இடறுவோம். சரியாக புரிந்து கொள்ளவில்லை, ஆகவே இடறினார்கள். அதைத்தான் இங்கே பவுல் சொல்லுகிறார். 30ஆம் வசனத்திலே நாம் துவக்க வசனமாக பார்த்து விட்டோம், எப்படி அந்த நமக்கு அந்த பிரமாணம் கிடைக்கிறது என்று. ஆகவே தேவனை விசுவாசிக்கும் போது அதை நமக்கு நீதியாக அவர் எண்ணுகிறார். அப்போ அது மாத்திர கடைசி வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, இதோ இடறுவதற்கான கல்லையும் தவறுவதற்கான கண்மலையும் சீயோனில் வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பன் எவனும் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. ஏசாயா 28:16 வாசிக்கிறோம், அந்த சீயோனில் வைத்த கல்லை நோக்கி பார்க்கிறவன் பதறமாட்டான், அவன் வெட்கப்பட மாட்டான் என்பதை தேவனுடைய வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். ஆகவே இரண்டாவதாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம், நாம் தேவனுடைய காரியங்களை சரியாக அங்கீகரித்துக் கொள்ள, we have to receive, சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த நீதி அடைந்து. எபிரேயர்ல நீங்க வாசிக்கலாம் 5:13. இதுல ஒரு பிரச்சனையை பவுல் சொல்றாரு. என்னன்னா, திருவசனமாக களங்கமில்லாத ஞானப்பால் என்று பேதுரு குறிப்பிட்டார்.
அந்த ஆரம்பத்திலே ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே தேவனுடைய வசனத்தில் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அதை அனுதினமும் நாம் என்ன செய்ய வேண்டும்? வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் வளர வளர நீதியின் வசனத்தில் பழக்கம் வேண்டும். பால் தேவைதான், ஆனால் குழந்தை வளரும்போது பலமான ஆகாரத்தை நாம் உண்ண வேண்டும். அந்த நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாத அநேகர் இன்னும் குழந்தையாகத்தான் இருக்கிறார்கள். குழந்தையாய் இருக்கும்போது குழந்தையைப் போல யோசிப்போம், குழந்தையைப் போல சிந்திப்போம். ஆனால் வளரும் போது குழந்தைக்கேற்றவர்களை ஒழித்து ஆவிக்குறி வளர்ச்சியிலே தொடர்ந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கூறுகிறது. நீதியின் வசனத்தில் பழக்கம் வேண்டும். வேதத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும். ஆவியான உதவியோடு கூட ஆவியானவர் கற்றுத் தரும்போது அதை அங்கீகரித்து நம்முடைய இருதயத்தில் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். யோபு 36 அதிகாரம் 17 வசனத்தில் எலிகு இவ்வாறு கூறுகிறான்: ஆகாதவன் மேல் வரும் நியாய தீர்ப்பு நிறைவேற பார்த்தீர். 2ஆம் பகுதி, நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே நியாயமும் நீதியும் ஆதரிக்கும். அப்போ இந்த விசுவாசத்தினாலதான் இந்த நீதியே கிடைக்குதுன்னு இப்பதான் பார்த்தோம். ஏன்னா புதிய ஏற்பாட்டு சத்தியம் என்பது பழைய ஏற்பாட்டினுடைய அருமையான ஒரு அதிலிருந்து வெளிப்பட்ட ஒரு விஷயம்தான். ஏனென்றால் அதுதான் புதிய ஏற்பாட்டை பூரணத்தை நோக்கி நடத்தியது பழைய ஏற்பாடு என்று நமக்கு தெரியும். ரோமர் 10:10 வாசித்திருக்கிறோம், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். இந்த பிரமாணம் நம்ம என்ன செய்யும்? நடத்தும் என்று பார்க்கிறோம். நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும் என்று பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய நீதி என்பது மிக விசேஷமான ஒரு காரியம். அதை நாம் நினைவு கூற வேண்டும், அதை அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். இதை அங்கீகரித்துக் கொண்டு எந்த விஷயத்தில் தேவனை நோக்கி திரும்ப வேண்டுமோ அந்த விஷயத்தில் கட்டாயமாக திரும்ப வேண்டும். 3ஆவதாக அவரை நோக்கி திரும்புவது மிக மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் பல சமயங்களில் தேவனுடைய பிள்ளைகள், ஒருமுறை ஒரு போதகர் இவ்வாறு குறிப்பிட்டார், பல சமயங்களில் தேவனுடைய பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள், தேவனை நோக்கி திரும்பி வருகிறார்கள். ஆனால் அந்த செய்த தவறை அவர்கள் தேவனிடத்தில் நிவர்த்தி செய்யாமலே வருகிறார்கள். இப்பொழுது அதை செய்யவில்லை, ஆனால் ஏற்கனவே செய்ததற்கு ஒன்று சிக்ஷையை பெற்று தேவனிடத்தில் ஒப்புரவாகி அதை சரி பண்ண வேண்டும். இல்லாவிட்டால் தேவன் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில சமயங்கள் நமக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ன என்று தெரியாது. தேவனாக எதற்காக அதை அனுமதிக்கிறார் என்று தெரியாமலும் இருப்போம். ஆனால் முறுமுறுக்காமல் ஏற்றுக்கொண்டு நமக்கு தெரியாமலே சில சமயங்கள் சில காரியங்களை நினைத்திருக்கலாம், அல்லது செய்திருக்கலாம், அல்லது மறந்து இருக்கலாம். அப்ப தேவன் கிட்ட தேவனுக்கு கூட முறுமுறுக்கவே முடியாது. ஏனென்றால் தேவன் எப்பொழுதுமே மிக சரியாக, அதாவது பரிபூர்ணமாக செய்கிற எதையும், அவர் எதை செய்தாலும் அதிலே தவறு என்ற பேச்சுக்கே அந்த பேச்சே வரக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் தேவனை நோக்கி திரும்பும் போது தேவன் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்க வேண்டும். என் ஜனங்கள் 2 தீமைகளை செய்தார்கள். ஜீவ தண்ணீர் ஊற்றாகி என்னை விட்டு விட்டார்கள், தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகி வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள் என்று தேவன் வருத்தப்படுகிறார். ஜீவூற்றும் இடத்தில் இருக்கிறது, உங்களுடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சங்கீதக்காரன் குறிப்பிட்டான். ஆகவே அந்த ஜீவ ஊற்று இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தபோது என்னை விசுவாசிக்கிறவன் இப்படிப்பட்ட ஜீவ தண்ணீரை அடைவான் என்றும் இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டது நமக்கு தெரியும். யோவான் 7:37, 38 வசனங்களில். அப்போ 2 தீமை என்று சொல்கிறார். ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊட்டை விட்டுவிட்டதும் தவறுதான், தண்ணீர் நிற்காத தொட்டிகளாய் வெடிப்புள்ள தொட்டியை வெட்டி கொண்டதும் தவறுதான். சில சமயங்களில் வெடிப்புள்ள தொட்டியெல்லாம் என் வாழ்க்கையில் இல்லை, நான் அதே சமயத்தில் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய தேவனையும் பற்றி கொள்ளவில்லை என்றால் அதுவும் தவறுதான். நான் தான் வெடிப்புள்ள தொட்டியை நாடவில்லையே, என் வாழ்க்கையில் அது இல்லையே, ஆனால் தேவனை நாடவில்லை என்று உலகத்தார் சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளிலே பல சமயத்தில் வெடிப்புள்ள தொட்டியை விட்டு விட்டார்கள், ஜீவத்தனை ஊற்றாகி தேவனை விட்டு விட்டார்கள். கெட்டதை விட வேண்டும், நல்லதை விடாமல் இருக்க வேண்டும். மாறி நடந்தால் தவறுதான். அதைத்தான் இங்கே தேவனுடைய வசனத்தில் எழுதி கொள்கிறோம். தேவன் மிக வருத்தப்படுகிறார். அதே அதிகாரம் 27 வசனத்தில், அவர்கள் தங்கள் முகத்தை எல்லாம் தங்கள் முதுகை எனக்கு காட்டினார்கள். ஆபத்து காலத்தில் மட்டும் எந்திரிச்சு முகத்தை நோக்கி திருப்பி என்னை நோக்கி திருப்பி ரட்சியும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நானும் முகத்தை மறைப்பேன். அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கையில் அவர்களுக்கு சொன்னேன், அவர்கள் கேளாமல் போனார்கள். ஆனால் இப்பொழுது முகத்தை திரும்பி காட்டுகிறார்கள், முதுகை காட்டிக் கொண்டிருந்தவர்கள். நான் இப்பொழுது முகத்தை மறைப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஆபத்து காலத்தில் மாத்திரம் தேவனை தேடக்கூடாது, தேவனை எக்காலத்திலும் தேட வேண்டும் என்று வேதத்தின் ஆரம்பத்திலிருந்தே பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னாரு. ஆனா எல்லா ஆபத்து காலத்துல தான் தேடுன்னு சொல்லல. எல்லா காலத்திலும் அவரை தேட வேண்டும், அவரை சிநேகிக்க வேண்டும், அதிகாலையில் அவரை கண்டடைய வேண்டும். அதெல்லாம் சரிதான். ஆபத்து வரும்போது கூப்பிட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஆகவே குறிப்பாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு ஆபத்து வரும்போது அதற்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். இப்படி தேவனை நோக்கி திரும்புகிற விஷயத்திலே எரேமியா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும், கர்த்தாவே உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகின்றது, அவர்களை அடிக்கிறீர் ஆனாலும் அவர்களுக்கு நோகாது, அவர்களை நிர்மூலமாக்குகிறீர் ஆனாலும் புத்தி ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். தங்கள் முகங்களை கண்மலை பார்க்கும் கெட்டியாக்கி திரும்ப மாட்டோம். இப்படியும் தேவன் வருத்தப்படுகிறார். அவருடைய கண்கள் எப்பொழுதும் சத்தியத்தை தான் பார்க்கிறது. ஆரம்பத்திலிருந்தே சத்தியம்தான்.
இயேசு கிறிஸ்து பூமியில் வந்தபோது சத்தியமாக்கி அவரே வந்தபோது சத்தியம் விடுதலையாக்கும் என்று சொன்னார். ஆனால் அந்த சத்தியத்தை உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறதை தேவன் எதிர்பார்க்கிறார். அவர்களை அடிக்கிறீர், ஆனாலும் அவர்களுக்கு நோகாது. அதாவது சுரணை இல்லை என்பதை அவ்வாறு கூறுகிறார். அவர்களை நிர்மூலமாக்குகிறீர், ஆனாலும் புத்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறார். முகங்களை கண்மலையை பார்க்கிலும் கெட்டியாக்கி. ஏன் அப்படியாச்சு? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இருதயம் என்னாகிவிட்டது, கல்லாகிவிட்டது, கற்பாறையா நிலமாகிவிட்டது. அதனால் முகமும் கண்மலையை பார்க்கிலும் கெட்டியாகிவிட்டது. திரும்ப மாட்டோம். என்ன இருந்தாலும் தேவனுக்கு விரோதமாக சென்ற காரியங்களை விட்டு திரும்ப மாட்டோம். அப்ப என்னவென்றால் சத்தியத்தை நோக்குகிறது என்று தேவனுடைய வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இவ்வாறு நாம் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகின்றது என்று நாம் பார்த்தோம். கர்த்தாவே, உம்மோடே நான் வழக்காட போனால் தேவரீர் நீதி உள்ளவராமே, ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடே நான் பேசும்படி வேண்டுகிறேன். ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன, துரோகம் செய்து வருகிற அனைவரும் சுகித்திருக்கிறது என்ன. கொஞ்சம் யோசிக்கணும். இதைய என்னன்னா, உம்மோடே நான் வழக்காட போனால் தேவரீர் நீதி உள்ளவராமே, நீதி உள்ளவராமே இல்லை, நீதி உள்ளவர் தான். ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடே நான் பேசும்படி வேண்டுகிறேன். ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன. எரேமியா சொல்லுவதற்கு எரேமியாவுக்கு தகுதி இருக்கிறது. நாம் தேவனிடத்தில் எப்படியும் போய் பேச முடியாது. தேவன்கிட்ட போய் அதற்கு தேவனிடத்தில் பேசுவதற்கு ஒரு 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 முறை இருக்கிறது, ஃபார்மேட் இருக்கிறது. துன்மார்க்கனையும் நீதிமானையும் சமமாய் நடப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக என்று ஆபிரகாம் ஜெபித்தான். ஆபிரகாமுக்கு அந்த தகுதி இருக்கிறது. ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன, துரோகம் செய்து வருகிற அனைவரும் சுகித்திருக்கிறது என்ன. பல சமயங்களில் வேதத்தில் தேவனுடைய பக்தி பரிசுத்தவான்கள் தேவனிடத்தில் சில கேள்விகளை இப்படி கேட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு முகாந்தரமாக தேவனிடத்தில் கேட்டால் அதற்கான பாத்திரமாகவும் இருக்க வேண்டும். சரி, அதனுடைய முந்தைய பகுதி பார்க்கிறோம். நியாயங்களை குறித்து மோடே நான் பேச வேண்டும். அது பேசலாம். நமக்கு ஒரு பிரச்சனை நியாயம் வேண்டும் என்றால் அவருடைய சமூகத்திலிருந்து அவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு நியாயம் வெளிப்பட வேண்டும். அவருடைய சந்நிதியிலிருந்து நியாயம் வெளிப்பட வேண்டும். அதற்கு தேவனிடத்தில் பேசலாம். ஆனாலும் பேசுகிற முறை ஒன்று இருக்கிறது. நமக்கு அவர் தகப்பனாக இருக்கிறபடினாலே நாம் கடினமாக தேவனிடத்தில் இடைப்பட முடியாது. உலக பிரகாரமாக ஆளுகை செய்கிற இடத்திலே நாம் பேசும்போதே நாம் ஜாக்கிரதையாக வார்த்தைகளை நாம் கையாளுவோம். வழக்கில் வழங்குகிற வார்த்தைகளை தவிர்ப்போம். அவர்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை பேசுவோம், சுருக்கமாக பேசுவோம். இதைத்தான் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தார். தேவனிடத்தில் பேசும்போது சுருக்கமாக நம்முடைய காரியங்களை சொல்ல வேண்டிய பிரகாரம் அவர் விரும்பின வார்த்தைகளை கொண்டு திரும்புங்கள் என்று ஓசியா மூலமாக தேவன் சொன்னார். ஆகவே அப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதை நான் அப்படி சொன்னால் நியாயம் கட்டாயமாக அவருடைய சந்நிதியிலிருந்து நியாயம் வெளிப்படும். கபடமில்லாத ஒருவரிலிருந்து விண்ணப்பத்தை அவர் கேட்கும் போது நியாயத்தையும் தேவன் வெளிப்படுத்துவார் என்பதை 17ஆம் சங்கீதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக ஏசாயா 28:16 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பலே பார்த்தோம், விசுவாசிக்கிறவன் பதறான். 17ல சொல்றாரு, நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலும் வைப்பேன், பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மறை அழித்து விடும், மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்து கொண்டு போகும் என்று தேவனுடைய வசனம் கூறுகிறது. அப்ப என்னன்னா, நியாயம் நீதியை தான் தேவன் அளவுகோலாக வைக்கிறார் என்று இங்கே பார்க்கிறோம். கட்டி எழுப்புவதற்கு தேவன் இதைத்தான் வைக்கிறார். ஆனால் மாறி நடக்கும்போது தேவன் என்ன இங்கே சொல்லுகிறார், பொய், அதாவது ஒரு தவறு செஞ்சு பொய் ஒரு இது மாதிரி பூட்டு மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு செய்யல, அவ்வளவுதான், மாத்தி பேசிட்டா முடிஞ்சது, அது எல்லாமே லாக் ஆயிரும், அதுக்குள்ள மறைஞ்சுக்கலாம். ஆனா தேவனை ஆய்ந்திருக்கும் போது எங்கே போவோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆனா தேவன் அதை நியாயத்திற்கு கொண்டு வரும்போது எல்லாம் அதைவிடம் எல்லாமே அடைக்கலமெல்லாம் போய்விடும். தேவன் மட்டும் அடைக்கலமாக இருந்தால் மட்டுமே பாதுகாக்க முடியும். சங்கீதம் 119:114 என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே என்று தேவனை பார்த்து எஸ்ரா கூறுகிறார். தேவன் மறைவிடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்னும் சொல்லப்போனால் கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கலாம், மேலானவைகளை நாடுங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அவர்தான் மறைவிடம். ஒரு நாள் வரும்போது அந்த கிறிஸ்து நம்முடைய ஜீவன் வெளிப்படும் போது நாமும் அவரோடு வெளிப்படுவோம் என்பதை தேவனுடைய வசனம் கூறுகிறது. அப்ப நினைவு கூர்ந்து அங்கீகரித்துக் கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான கிரியை என்னவென்றால் தேவனிடத்தில் சரியாக திரும்பினார். அதுதான் கிரியை, ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். தேவனும் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதற்கு சந்தேகம் இல்லை. ஆகவேதான் தேவனுடைய வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம், அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். அப்ப நீதிமானா ஜீவிக்கிற பட்சத்தில் நம்முடைய கண்களை நம்மை விட்டு விலக்க மாட்டார். அது மாத்திரமல்ல, வருகிற நாட்களில் நமக்கு தேவன் கொடுக்கிற பாக்கியம் ராஜாக்களோட அல்ல, ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்துவோட கூட நம்மை அமர வைக்க போகிறார். அது மிகப்பெரிய பாக்கியம். அவர் அதற்கு ஒரே ஒரு விஷயம், நீதிமானாக அவருடைய உதவியினாலே நடப்பதுதான். யோபு 36:7. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
டேனியல் ஜான். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம். Recording stopped. இந்த புதிய காலை வேளையில நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நீதியிலே நாங்கள் பிரியப்பட, ஆண்டவரே, நீதியின் மூலமாய் வருகிற விசுவாசத்திலே நாங்கள் பலப்பட, நம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றியோடு கூட இந்த காலை வேளையில ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அப்பா, இந்த புதிய நாளில் கர்த்தர் மீண்டுமாய் எங்களை இப்படிப்பட்ட நல்ல ஒரு ஐக்கியத்தை கொடுத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. செய்து கொடுத்த தாசனை பலப்படுத்தி ஆகாரத்தை கொடுத்தவை மன்னாவை பகிர்ந்தெடுத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் ஆண்டவரே நம்முடைய நல்ல ஆவியானவர் செம்மையான வழியில் நடத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதியிலும் விசுவாசத்திலும் நாங்கள் இன்னும் அதிகமாய் தேடி பலப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நம்முடைய வார்த்தையாகிய ஜீவனை கொண்டு நாங்கள் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நடக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை பொறுப்பேற்று வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவருடைய சகல உபகாரங்களும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். ஆமென். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். ஆமென். முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென். மணி அவர்கள் ஆசீர்வாதம் கூறுவார். இப்பொழுதும் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பினை ஐக்கியம் நம் அனைவரோடும் உலகமெங்கிலும் இருக்கிற சகல பரிசுத்தவான்களோடு இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. மீண்டும் வியாழக்கிழமை செப்டம்பர் 1ஆம் தேதி நாம் கூடுவோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கும் நன்றி.